Welcome to Cute Parrots and Selva Thiru. Please like and subscribe. எங்க போயிட்டு வந்த மயில குளிக்கலையா? மயில குளிக்கலையா? குளிக்கலையா? ஏன் குளிக்கல? மயிலுமா மயிலு குளிச்சியா குளிக்கலையா? குளிக்காம இருக்க? ஏன் சூற குளிக்கல? சூறல ஏன் சூற குளிக்கல? சூற குளிக்கலையா? காரணம் ஸ்கூலுக்கு போய் குளிக்கிறா. நீ குளிச்சியா? குளிச்சியா? போய் சொல்லாது. அண்ணா பக்தாதான் இருந்தேன். போய் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். என்ன தில்லா இல்லையா? மயிலு நல்லா ஊர் செவத்துல எறும்பு பார். எறும்பு மயிலு என்ன குளிக்கலையா? குளிக்கலையா? அண்ணங்களாம் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகணும். நீ குளிக்க வேண்டியதானே? குளிர் அடிக்குதா உனக்கு? ஆ குளிர் அடிக்குதா உனக்கு? குளிர் அடிக்குதா தங்க மயிலு? குஞ்சுமா என்ன தூக்கம் வருதா? அடப்பாவி நடிக்காத. அம்மா பேசுனா உனக்கு தூக்கம் வருது. ஆ அப்படியா? அங்கே பாரு மீட்டு பாரு, எட்டி பார்க்கறத பாரு. ஓய் ஏன்டா தங்க மயிலு? குஞ்சுமா ஏன் தங்க குளிக்கிற ஐடியாவே ரெண்டு பேத்துக்கு இல்லையா? ஆ இல்லையா? குளிக்க மாட்டியா? சூற பிள்ளையா நீ? ம் ஏ தங்கம் Thank you for watching.